இதுக்கு பேர் தாங்க சிமிலி. இதெல்லாம் அப்போ நம்ம உரலில் தான் இடிப்போம் நாங்கள்லாம். இப்போ மிக்சியில் இடிக்கிறோம். இப்போ நாளாச்சு இது செஞ்சு. இப்போ ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேன் வீடியோ காட்டுறதுக்கோசரம். நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது, சத்தான பொருள் தான் இப்போ நம்ம செஞ்சுருக்குது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை உடம்புக்கு. இது தேங்க்யூ. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.